வணக்கம் நண்பர்களே. குவைத் ஒரு பாலைவன நாடாக இருந்தாலும் கூட ஒரு 6 மாதத்துக்கு கிளைமேட் ரொம்ப அருமையாக இருக்கும். கடந்த 3 மாதமானு கூட இல்லை, ஒரு 4-5 மாதமாக சுட்டரிச்ச வெயில் அப்படியே குறைஞ்சி எப்படா குளிர்காலம் வரும் அப்படின்னு ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இங்கே வந்து கிளைமேட் சேஞ்ச் ஆகும்போது ஒரு மழை பெய்யும். அந்த மழை பெஞ்சதுன்னா அடுத்து நமக்கு அந்த வெயிலிருந்து தப்பிச்சு ஒரு குளிரான கிளைமேட்டுக்கு வரும். அந்த மழையை ஆர்வமாக எதிர்பார்த்துருந்த டைமில் இப்படி மழை பெஞ்சிட்ருக்கு. இந்த மழை ரொம்ப நேரம்லாம் பெய்யாது, ரொம்ப அதிகபட்சமாக போனால் ஒரு 5 நிமிஷம் இல்லை 10 நிமிஷம் அவ்வளோதான் பெய்யும். இன்றைக்கி பெஞ்ச மழை வந்து 2 நிமிஷம்தான் பெஞ்சுது. அதுக்குள்ளே மழை நின்றுச்சுங்க. அந்த 2 நிமிஷத்துலேயும் நானும் குட்டி பாப்பாவும் பால்கனிலேருந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்ததுனால இந்த மழையை பார்க்க முடிஞ்சுது. குட்டி பாப்பாவுக்கும் மழையை காட்டி கொடுக்க முடிஞ்சுது. இந்த நாட்டில் இருக்கிறனால மழையை பார்க்குறது ரொம்ப அதிசயமாக தான் இருக்கும். நம்ம ஊர்லேயே இப்போ நல்லா மழை பெய்யுதுன்னு அப்பா சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம்.